பணிவான கவனத்திற்கு அண்டி
மலையும் மலை சார்ந்த இடமும் மனங்களால் நிரம்பிய தருணம் அது. இடறிவிடும் கற்களிடையே இதமான விரிப்பை பெற்று விரும்பிய எல்லைக்குள் பதித்து நகர்ந்தன கால்கள். கால்களுக்கு போட்டியாக கண்களும் நடைபயின்ற அந்நாள் எங்களுக்கு மட்டும் 4 கால்கள் உள்ளதாய் உணர்ந்தோம். கயிற்றில் நடக்கும் உடலை இடமும் வளமும் இடராதபடி காத்த கரங்களின் கருணையையும் அன்றுதான் உணர்ந்தோம். சமதளமற்ற பாறை பள்ளங்களில் தேங்கிய நீரில் சுழன்று பயிலும் மீன்களிடம் கற்றோம் விடுதலையின் வேட்கையை. வானம் பார்த்த பூமிதான் அது. அவ்வப்பொழுது தன் உறவை இறுக்கி அணைத்து அழுது ஆனந்த கூத்தாடி அவ்வப்பொழுது கண்ணீராலும் நிரப்பிவிட்டு செல்கிறது மேக கூட்டங்கள். அடுத்த தேசம் போய் வரும் வரை பெற்றதை காத்திடுங்கள் என கண்டிப்போடு விடைபெறும் மழை. கொட்டி தீர்த்த மழையை கட்டி காத்த ஓடையில் ஊர்வன பரப்பனவற்றிற்கு நீர் கொடுத்து உதிக்கும் சூரியனின் தாகம் போக்கி எஞ்சிய சில்லூண்டு தண்ணீரை கண்டு கடந்தோம். அக்காட்டில் வாழும் அந்த 5 அறிவு குழந்தையை காண. அங்கொரு அதிபலசாலி அத்திமர நிழலில் கட்டி கிடந்தான். காலில் பூட்டப்பட்ட சங்கிலி அவன் பலத்தை உணரவிடாமல் முழுவதும் மூடிய பெரிய போர்வையாய் எங்கள் கண்களுக்கு தெரிந்தது. பகிரப்பட்ட உணவை துதிக்கையால் அரித்து அரித்து அழகாய் உண்ணும் பாங்கை அவனிடம் கற்று வந்தோம். நாகரிகம் தெரிந்தவன் போல எங்களை பார்த்த மாத்திரம் உலர்ந்து கிடந்த மண்ணை திரட்டி மார்பிலும் முதுகிலும் வீசி தன் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டான். உருவமும் தோரணையும் அவனை தோழனாக்கிக் கொள்ள மனம் சற்று அஞ்சியது உண்மைதான். உருவமும் தோரணையும் அவனை தோழனாக்கிக் கொள்ள மனம் சற்று அஞ்சியது உண்மைதான். ஆனால் மனம் இன்றி விடை பெற்றோம் அந்த வியத்தகு தோழனின் காப்பகத்தை விட்டு. மெல்ல விடை கொடு மனமே, இந்த நினைவுகள் கனமே. தாய் மண்ணே செல்கின்றோம் தூரம் தூரம். இங்கு உறவுகள் பிரிவுகள் வருதே, சில அழகிய வரிகளும் தருதே. போகின்றோம்